அது சேர்ந்து ஸ்லோவாக பண்ணிக்கிறேன். வெல்கம் டு ஜேஜே ஃபுட். இன்றைக்கு நான் இயற்கையான கடல் வளம் நிறைந்த நாடு டென்மார்க். இந்த நாட்டின் அழகை உங்களுக்கு காட்ட போகிறேன், வாங்க பார்க்கலாம். சுற்றி வரவே இது கடல் சூடின ஒரு நாடு. அதால் இந்த நாட்டின் அழகு நல்லா ரசிக்கக்கூடியதாக இருக்கிறபடியாக ஒவ்வொரு வருஷமுமே இந்த இடத்துக்கு பார்க்குறதுக்காக டூரிஸ்ட் கன பேர் வருவினம். நாங்கள் இந்த இடத்துல இருக்கிறபடியாக இலகுவாக பார்க்கக்கூடியதாக இருக்குது. நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் இந்த வீடியோ கிளிப்பை தொடர்ந்து பாருங்க. நீங்களும் இந்த ஃப்ரீயாகவே டென்மார்க்கை சுற்றி பார்க்கலாம், வாங்க பார்க்கலாம். அதை விட நான் இன்னும் சூட மீன் எப்படி பிடிக்கலாம் கடலில், அதை என்னென்று எந்த இடத்துல பிடிக்கலாம், இப்படி தூண்டில் போட்டு பிடிக்கலாம்ன்ற கூட காட்டுறேன், அதையும் பார்க்குறோங்க.
dekat juga. Mama. Mama. I want some. Kenapa? Mama. Okay, want some. Bang. Wow, di kapal eல்லாம் நிக்குதானே? ரோசி kapal.
இப்போ நாங்கள் மீன் பிடிக்க போகிறோம். சூட மீன் தான் பிடிக்க போகிறோம். எந்த மாதம் எந்த நேரம் என்ற பார்த்து தான் வரணும். அப்போ தான் மீன் பிடிபடும். நாங்கள் இப்போ தூண்டிலில் போடுறபடியாக அதுக்கேற்ற சூட மீனுக்கேற்ற தூண்டில் தான் போடணும். இப்போ பாருங்கள், நல்லா பிடிபட்டுருக்குது. கடலுக்குள்ளே பார்க்கவே தெரியுது, கீழால் வருது மீன். பெருசாக வைக்கல. அது சேர்ந்து சுலபமாக பண்ணுங்க. மத்தியானத்தில் பேத போலாங்கிறாங்க பார்த்தீங்களா? குளிரம். இப்போ ஏப்ரல் மாதமாக இருந்தாலும் இப்போ குளிராகத்தான் இருக்கும். கொஞ்சம் உடுப்பு போடணும். அதுவும் கடற்கரையில் இருக்கிறபடியாக குளிராக இருக்கும். பாருங்கள், தூண்டில் இருக்குது. தூண்டில் அந்த நூல் இருக்கும். அந்த நூலில் பார்த்திங்கன்னா 4-5 அந்த மினுங்கிற மாதிரி இருக்கும். இந்த மினுங்க தான் அந்த கடலுக்குள்ளே போய் நிற்கும் போது அந்த மீன் வலை என்ன செய்ய வேண்டாம், ஏதோ சாப்பாடு வந்திருக்கண்டு அதை கொத்த வரும். அந்த கொத்த வரும்போது அந்த அதுக்குள்ள ஒரு கம்பி ஒன்று இருக்கும். அந்த கம்பியில் பட்டோன்னே அவையில் அதில் சிக்கி பட்டுருவினா போக முடியாது. அதுதான் பிடி பட்டுறது. பார்த்திங்கன்னா அந்த சிவப்பாக இருக்குது மீனிங்கை கொண்டு. அதைத்தான் பார்த்துட்டு வருவினம் சூட மீன். கடலில் மீன் பிடிப்பது அப்படி, சூட மீன் பிடிப்பது அப்படி டைட்டில் போட்டு
கொண்டே இருக்கணும். 5-6 அடி போனால் நீங்கள் விழுந்துறாங்க. 4 தூண்டில் 3 ஓகே. கண்ணீரமாக தான் விடக்கூடாது வீட்டு. சிலேரம் பார்த்தீங்கன்னா சிக்கு பட்டுரும், அது அறாமல் வடிவ எடுக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த சிவப்பாக இருக்குது, அந்த சிவப்பிள்ளைக்குள்ள கம்பி மாதிரி இருக்கும். அவே சாப்பாடு வந்து அதில் கொத்தும் போது அந்த கம்பியெல்லாம் அம்பிட்டுருவீங்க, அம்பிட்டதுக்குள்ள புடி வாடுவீங்க. இது சூடா மீனுக்கு போடுறது. ஒவ்வொரு மீனுக்கும் ஒவ்வொரு விதமானது இருக்குது. எல்லா மீனுக்கும் ஒரே மீன் தூண்டி போட இயலாது. அடியில் பாருங்க ஒரு கல் மாதிரி இருக்கும், அந்த கல் தான் பேரமாக இருக்கும், அதுக்குள்ள போகும். இதில் தான் மீன் காவும். ஓவன்ல கையில் போட்டு இப்படி இருக்கு. இதுதான் ஒவ்வொரு மீனும் காவும். காரத்துக்கு அன்னைக்கு போடுறது. பிடிச்சாச்சு. இந்த மீனை நாங்கள் இந்த கடல் தண்ணியிலேயே கழுவலாம். கழுவும் போது அந்த அதில் இருக்கிற செதில் விடுபட்டுரும். அதை நாங்கள் எப்படி அந்த இலவான முறையில் விடுபணுமென்று காட்டுறேன் வாங்கோம். நாங்கள் இப்போ வாளிக்கடியில் ஓட்டையல் போட்டிருக்கோம். அந்த ஓட்டையல் போட்டபடியாக நாங்கள் இந்த மீனை தண்ணியில் ஊற்றி போட்டு கிளக்கும் போது அந்த செதில் எல்லாம் விடுபட்டுரும். விடுபட்டு அந்த தண்ணி செதிலும் கீழால் போகும். பாருங்க, போகிறத பார்க்கலாம். செதில் எல்லாம் போகுது. வெங்களும் சுகம் கழுவுறது, செதில் எடுக்க தேவையில்லை. நல்லா நீட்டாக இருக்கும் மீனை மட்டும் நாங்கள் வெட்டி சமைக்கலாம். இந்த மீனை நாங்கள் கொண்டு போய் நல்லா மசாலா அரைச்சி இந்த பொரிச்ச மீன் இருந்தால் நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். அது உடான் மீன் சொன்னால் தேவையே இல்லை, நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். சின்ன பிள்ளைகளும் நல்லா மொறுமொரண்டு இருக்குமெண்டு நல்லா விரும்பி சாப்பிடுவினோம்.
என்னென்று மசாலா செய்கிறது இந்த மீனுக்கு என்னென்னு பொரிக்கிறேன்னு கூட நான் ஒரு வீடியோ கிளிப் போட்டிருக்கிறேன். அதை நீங்கள் மறந்துடாமல் பாருங்க. அந்த மெத்தடில் செய்தால் இன்னும் நல்ல டேஸ்ட்டாகவே இருக்கும். நாங்கள் வீட்டை வந்துட்டோம் பாருங்க. மீனெல்லாம் நான் மசாலா எடுத்து பொரிக்கணும். இந்த வீடியோ கிளிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து நான் இந்த டென்மார்க்கில் இருக்கிற வேறு இயற்கை காட்சியில் காட்ட போகிறேன். நீங்கள் தொடர்ந்து பார்க்க வேணுமென்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.